ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, போலார் பேரட்ல நமக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 பேர் கிட்ட நம்ம வந்து செட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ, அதில பார்த்தீங்கன்னா, ஒரு பேர் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஸோ, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒயிட் பேர் வந்து செட் பண்ணி வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா, எக் எல்லாம் லே பண்ணி ஃப்ரைஸ் எல்லாம் அழகா காப்பாத்தி கொண்டு வந்துட்டு வெளிய. ஸோ, இப்போ பார்த்தீங்கன்னா, இதில கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேலேயே ஃப்ரைஸ் இருக்கும். அண்ட் பேரண்ட்ஸ் கேரிங்ல தான் விட்டுருக்கேன். ஸோ, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இது பிறந்து ஒரு 10 டேஸ் கிட்ட இருக்கும். ஸோ, இன்னும் ஒரு 15 டேஸ்ல மேக்ஸிமம் இந்த ஃப்ரைஸ பிரிச்சிரலாம். ஸோ, இதே மாரி உங்களுக்கு வந்து போலார் பேரட்ல கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர் வேணும்னா, நம்மட்ட பார்த்தீங்கன்னா, ப்ளூ கலர் கன்ஃபார்ம் ப்ரீடிங் பேர் நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ, உங்க யாருக்காவது தேவைப்பட்டுனா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா, மேல குடுத்துருக்கேன். ஸோ, கான்டாக்ட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ, பை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.